வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தே தெரியும், வேறு லெவலில் மிக்சரோட கலெக்ஷன்ஸு 8 சேனல், 12 சேனல், 16 சேனல், 24 சேனல், இந்தியன் சீரீஸ், ஸ்ட்ரேஞ்சர் சீரீஸ், ஈஸ்டர் சீரீஸ், எம்ஜி சீரீஸ், போஸு, EMM6 எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் இப்போ போயிட்டுருக்குது. அண்ட் ஸ்பெஷலாக திஸ் இஸ் த மிக்சர் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிக்கலாம். மிக்சருக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு இந்த வீக் ஃபுல்லாகவே, இந்த மந்த்து ஃபுல்லாகவே அவ்வளோ ஹெவி ஸ்டாக் இறக்கிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 8 சேனலு, பென்ட்ரைவ் உள்ளது, ஸ்ட்ரேஞ்சரில் 12 சேனலு, தென் ஈஸ்டரில், அண்ட் ஏற்கனவே ஒரு பழைய ஆஃபர் ஈஸ் இண்டியாவோட ஓல்ட் இஸ் கோல்டு. ஆமாங்க, ஈஸ்டர் மிக்சர் வாங்குறவங்களுக்கு ஒரு ஈஸ்டரோட மைக்கு ஃப்ரீ. அண்ட் இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வரும் 5 நாளுக்கு மட்டுமே. எப்போ வீடியோ ரிலீஸ் ஆகுதோ 5 நாளுக்குள்ளே வாங்குறவங்களுக்கு மட்டுமே. ஏன் விளம்பரம் போடுறீங்க, எப்படி போடுறீங்க, அந்த ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க, டேட்டு பார்த்துங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, புக் பண்ணுறவங்க வாங்குறவங்க ஆன்லைனில் இல்லை டைரெக்டாக கடைக்கு வாங்குற மாதிரி இருந்தால் கடைக்கு வந்து கேட்டுங்க. இப்போ வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கு இந்த மைக்கு ஈஸ்டர்லேருந்து, இது நாங்கள் கொடுக்கல, எங்கள் வீட்டு சத்து கிடையாது. ஈஸ்டர் ஒரு பெரிய லெவலில் ஆஃபர் எங்களுக்கு அப்பப்போ ஈஸ்டர் எங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கும். ஏன்னா நாங்கள் ஈஸ்டரோட சவுத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர். மிக்சர் வாங்குகிற கஸ்டமருக்கு ஒரு மிக்சரோட மைக் இலவசமாக கொடுக்குறாங்க. அண்டு நீங்கள் நினைக்கிற மாரி மைக் கிடையாது, ஷியோர் மைக் போல் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் பேசி பார்க்கலாம். மைக் மட்டுமே ஏறக்குறைய 1500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், எல்லாமே வாரண்டி பொருள் தான். ஸோ இப்போ நல்லா தரவாக கொடுத்துட்ருக்குறேங்க. ஸோ இதை வாங்குறதுக்கு சிம்பிளான ஆப்ஷன் தான். ஏற்கனவே தெரியும் நம்ம நண்பர்களுக்கு. ஒன்று வாட்ஸ்அப் பண்ணி சரக்கு இருக்குதா, ஸ்டாக் இருக்குதான்னு கேட்டு பே பண்ண சொல்லுவாங்க. பே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸை ஷேர் பண்ணணும். 2 நாள் 3 நாளில் வந்துடும். நேராக வராமல் இருந்தால் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. நேராக வந்து நீங்கள் எடுத்து இங்கே வந்தாலும் அதே ரேட்டு தான், உங்கள் இடத்துக்கு வந்தாலும் அதே ரேட்டு தான். ஸோ இது ஜஸ்ட் ஒரு டிஸ்பிளே தான். டோன்ட் பி ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் அவர் சேனல். And this is Bees India, the one channel, one India, Bees India. சீக்கிரமாக இந்த ஆஃபரை எடுத்துக்கொள்ளுங்க. மொபைல் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் வராது. God bless you. Bye bye.